வெயிட் பண்ணுங்க. உங்கள் வாயை நல்லா திறங்க. ஜா கிட்ட ஒரு கிளிக் சவுண்ட் வருதா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஜாவில் கிளிக் சவுண்ட் வருதுன்னா அப்போ உங்கள் ஜாயிண்ட் ஸ்மூத்தாக ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இது டிஎம்ஜே ப்ராப்ளமோட ஸ்டார்டிங் சைனாக இருக்கலாம். இதை பார்க்காம விட்டால் வாயை திறக்கிறதுக்கும் மூடுறதுக்குமே ரொம்ப கஷ்டமாயிடும். சில டைம் சென்சிட்டிவிட்டி கூட ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி நைட்டில் பல்லு கடிக்கிற பழக்கம் இருந்தால் இதையுமே ஜாயிண்ட் ப்ராப்ளம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். இது உங்களோட டென்டல் ஹெல்த்தை ஓவராலாக அஃபெக்ட் பண்ணும். தலைவலி காது வலி கூட இதோட சைன்ஸாக இருக்கலாம். பாடி சின்னதாக சிக்னல் கொடுக்கும் போதே சரி பண்ணிட்டா பெரிய ப்ராப்ளம்ஸ் வராது. ஸோ உடனே டாக்டர் பாருங்கள்.